Hello friends, welcome to Asmitha's Kitchen. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா பால்கோவா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சோ நான் ஒரு பாத்திரத்தை நல்ல கெட்டி அடி வந்து கெட்டியாக்குற மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பித்தளை பாத்திரமா இருந்தா இன்னும் கூட உங்களுக்கு பெஸ்ட். ஓகேங்களா? சோ இது வந்து நான் 1.5 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? பால் நல்லா சிம்ல வச்சு சுண்ட வச்சிருக்கேன். ஓகேங்களா? சிம்ல வச்சே நல்லா கலக்கி விடுங்க. நல்லா சுண்டட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து எப்படி பண்றதுன்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாலை பாருங்க. நான் வந்து 1.5 லிட்டர் பால் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிருக்கேன். அது கொதிச்சிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சிம்மில் வச்சு நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் ஒன்ஸ் கிளறி விட்டுட்டே வாங்க, இல்லைனா அடி பிடிச்சிரும். ஓகேங்களா? ஸோ நல்லா பண்ணிட்டு வாங்க. எப்படி நான் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக பால்கோவா ரெடி ஆயிரும். ஓகேங்களா? வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் நம்ம கொடுக்குற ஓகேங்களா டிப்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகி நீங்கள் செய்கிறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை பற்றிய கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி தரேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஸோ பாருங்கள், நல்லா இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? எப்படியும் நம்மளுக்கு 2 hours ஆகும். நான் சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா நல்லா கெட்டியாக அடி ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளேம் அதிகம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் பண்ணணும். ஓகே பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ ஊற்றியிருந்தேன். இப்போ பாதி ஆகிருக்கு பாருங்கள். ஓகே, இன்னும் நல்லா சுண்டணும். ஓகேங்களா? சுண்ட வரைக்கும் காமிக்கிறேன். இப்போ 1 hour ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கடைசியாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. நல்லா பால் இன்னும் சுண்டட்டும், கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்லா சுண்டியிருக்கு அப்படின்ட்டு. இன்னும் நிறைய சுண்டணும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இன்னும் சுண்டனதுக்கப்புறம் காமிக்கிறோம். ஸோ பாருங்கள், பால்கோவா டேஸ்ட்டும் வந்துருச்சு. ஓகேங்களா? பால்கோவா டேஸ்ட்டும் வந்துருச்சு, பால்கோவாவும் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு எந்த பதத்து வரைக்கும் சுண்ட வைக்கணுமோ அந்த அளவுக்கு சுண்ட விட்டு வச்சா போதும். ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருச்சு. ஓகேங்களா? அதான் அந்த டாட்டட் லைன்ஸ் தெரியுது பாருங்கள், கருப்பு கருப்பாக. ஓகேங்களா? ஸோ நல்லா சுண்ட வச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ, ரொம்ப கெட்டியாக வேணும் நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கிளறிக்கோங்க. ஆனால் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அந்த பால்கோவா டேஸ்ட் வந்துருச்சு, சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஓகேங்களா? ஸோ நீ கொஞ்சம் தண்ணி மட்டும் இந்த பால் இன்னும் கொஞ்சம் சுண்டணும். ஓகேங்களா? சர்க்கரை 1 கப் போட்டதே கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு நீர் இன்னும் கொஞ்சம் சுண்டும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு மேலே போட்டால் திகட்டிடும். அதனால் நீங்கள் 1 லிட்டர் பாலுக்கு நான் காமிச்சேன் இல்லைங்களா, அது சின்ன கப்பில் 1 கப் போட்டாலே போதும். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நான் இறக்கும்போது எப்படின்னு இப்போ காமிக்கிறேன். இவ்வளோதான். ஃபுல்லாக உங்களுக்கு கிளறிகிட்டே இருக்கணும். எவ்வளோ மேக்ஸிமம் கிளறீங்களோ அவ்வளோ தூரம் இது சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? எனக்கு 2 hours பிடிச்சி இதை ரெடி பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? சிம்லேயே வச்சு. ஸோ நான் கொஞ்சம் பாத்திரம் அடி கனமாக வச்சுருக்கணும், அது வைக்காமல் விட்டுட்டு இன்னைக்கு, அதனால் கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் செய்யும்போது ஓகேங்களா, செம்பு பாத்திரம் இல்லைன்னா அடி கெட்டியான பாத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு 1/4 கிலோ இல்லைன்னா 150 கிராம் வந்துருக்கு நினைக்கிறேன். பாருங்க, பால்கோவாவுக்கு ஓரளவுக்கு பாதி ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம போட்டதுல பாருங்க, சர்விங் பவுலுக்கு நான் மாத்திட்டேன். பால்கோவா ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம பாத்தீங்க அப்படின்னா இதுல எவ்வளவு இருக்கோ அதுல 1/4 பங்கு நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுல பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு இருக்கோ அதுல 1/4 பங்கு சர்க்கரை போட்டுக்கலாம். 10 அப்படின்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கப் சர்க்கரை போடுறேன். ஓகேங்களா? பாருங்க, உங்களுக்கு பாருங்க நல்லா உங்களுக்கு கலர் எவ்வளவு நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு பாத்தீங்களா? கொஞ்ச நேரம் ஆகும்போது ஆரம்பம் கைவிட்டா கூட உங்களுக்கு அடி பிடிச்சிருக்கீங்களா? பால்கோவா பாத்தீங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஒட்டாம 1 கப் எடுத்துருக்கேன். கொஞ்சம் ஆரம்பம் சூப்பராயிரும். பார்த்துட்டு ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் அப்படின்னா மறுபடியும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா? இது நல்லா கிளறி மறுபடியும் பால்கோவா ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம்.